வெளிய நல்லா மழை பெஞ்சுட்டு இருந்ததுங்க. இந்த கிளைமேட்ல வந்து நல்லா சுட சுட மோமோ சாப்பிடணும் போல செம்ம கிரேவிங்ஸா இருந்தது. ஸோ மோமோ சாப்பிட வெளியவும் முடியாது. அண்ட் 3 பீஸ் 4 பீஸே 450 சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்குங்க? நம்ம 100 கிராம் சிக்கன் இருந்தா போதும். சூப்பரா நான் சொல்ற மெஷர்மென்ட்ல செய்யுங்க. வீட்லயே செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல்ல 250 கிராம்ஸ் மைதா, தண்ணி, வாட்டர் போட்டு நார்மல் சப்பாத்தி மாவு மாதிரி பைண்ட் பண்ணி 30 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் ஆக விட்டுருங்க. இப்போ இன்னொரு பவுல்ல பார்த்தீங்கன்னா, நான் சொல்ற ஸ்க்ரீன்ல தர இந்த இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் ஆட் பண்ணி நல்லா வந்து பைண்ட் பண்ணி விட்டுருங்க. கையாலேயே பைண்ட் பண்ணுங்க. பிகாஸ் நம்ம கை யூஸ் பண்ணும்போது தான் நல்லா பைண்ட் ஆகி வரும். ஸோ இதுதான் நம்ம மோமோஸ்க்கு நடுவுல வைக்க போற ஸ்டஃபிங். இப்போ வந்து நம்ம ஊறி வந்த மாவை எடுத்துட்டு நல்லா டஸ்ட் பண்ணி தேய்ச்சி விட்டுடலாம். ஸோ இதில் வந்து நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த சைஸ் கிண்ணமோ இல்லை ஏதோ ஒரு மூடியோ வீட்டில் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஸ்டஃபிங்ஸை நம்ம உள்ளே போட்டு ஷேப் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஷேப் அப்படின்றது கிடையாதுங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டி விடணும். எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை கொழுக்கட்டை மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து அந்த ஷேப் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 10 மினிட்ஸ் நல்லா ஸ்டீமரில் வந்து நான் இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து ஸ்பைசியான ஒரு ரெட் சட்னிங்க. அதுதாங்க அதுக்கு சரியான மேட்ச்சு. அது எப்படி செய்கிறதுன்றத என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. 10 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா சுட சுட ஜூஸியாக சிக்கன் ஃபில்லிங்கோட நம்மளுடைய மோமோஸ் வித் ஸ்பைசியான ரெட் சட்னி ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் இது ஒரு ஹிட் ரெசிபியாக இருக்கும். சூப்பராக உங்கள் தட்டு ஃபுல்லாக காலியாயிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.